இட்ஸ் சாட்டர்டே மார்னிங். ட்ரிப்புக்கு அப்புறம் சாட்டர்டே கூட ஏதோ லாங் ஹாலிடேக்கு அப்புறம் வர மண்டே மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, அப்படியே சேர்த்து புக் கிளியர் பண்ணலாம் அப்படின்ட்டு எப்படியோ ஒரு வழியாக க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ட்ரிப்பு போனதுலேருந்து சமைக்க தான் ஒரு பக்கம் மூடு இல்லை அப்படின்னா, இந்த வின்டர் வேறு ஒரு பக்கம், ஆல்ரெடி -9 degrees வெளியில். ஸோ பெட்லேருந்து எந்திரிச்சு எந்த வேலை செய்கிறதுக்குமோ சமைச்சு சாப்பிட்றதுக்குமோ டோட்டலாக இன்ட்ரெஸ்டே இல்லை, ஒரு மோட்டிவேஷனே இல்லாமல் இருக்குது. என்ஜாய் பண்ணலாமா, வாழ்வோமா, எதுவாக இருந்தாலும் என்ஜாய் பண்ணலாமா.